இந்த உலகத்தில் பலர் தோல்வியடைவதற்கான காரணம் திறமை இல்லாததால் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை அறியாததால். ஒரு வார்த்தை சாணக்கியர் சொன்னார், அதிகமாக பேசும் மனிதன் தனது ரகசியங்களை தானே வெளிப்படுத்துகிறான். ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன பெரிய மௌன ரகசியங்களை பார்க்கப் போகிறோம். இந்த 8 விதிகளை புரிந்து கொண்ட மனிதனை யாராலும் எளிதில் தோற்கடிக்க முடியாது. ஆனால் இந்த வீடியோவின் கடைசி விதி உங்கள் வாழ்க்கையின் பார்வையை கோபம் வந்த நேரத்தில் மௌனம். ஒரு நொடி கோபம் பல வருட உறவுகளை உடைக்க முடியும். மனிதன் கோபத்தில் பேசும் வார்த்தைகள் அவனுடைய உண்மையான எண்ணங்கள் அல்ல. அது அந்த நொடியில் அவன் இழந்த கட்டுப்பாடு. சாணக்கியர் சொன்னார், கோபம் வந்த மனிதன் தனது எதிரியை விட தன்னையே அதிகமாக அழிக்கிறான். ஒரு ராஜாவுக்கு மிகவும் நம்பிக்கையான நண்பன் இருந்தான். ஒரு நாள் கோபத்தில் ராஜா அவனை அவமதித்து அரண்மனையிலிருந்து வெளியேற்றினான். சில நாட்களுக்கு பிறகுதான் உண்மை தெரிந்தது. தவறு நண்பனுடையது அல்ல, ராஜாவின் தவறான புரிதல். ஆனால் அந்த ஒரு நிமிட கோபம் ஒரு ஆயுள் முழுக்க வருத்தத்தை கொடுத்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், கோபத்தில் பேசும் முன் மௌனமாக இரு. ஏனெனில் அமைதி சில வினாடிகள் மட்டுமே வலிக்கும். ஆனால் கோப வார்த்தைகள் ஆயுள் முழுக்க காயப்படுத்தும். பார்ட் 225 பிளஸ் அவுட்ரோ. தபோது மௌனம். அறிவில்லாத மனிதனை விட அரை அறிவு கொண்டால் பேச விரும்புவான். அறிவாளி கவனிக்க விரும்புவான். பலர் அணைய கற்றுக்கொள்கிறான். ஒரு குருவிடம் ஒரு மாணவன் கேட்டான், எப்படி? அது நிரம்பிய பிறகும் தொடர்ந்து ஊற்றினார். தண்ணீர் வெளியே சிந்தியது. குரு, அதனால் அதிகம் பேசுவதை விட அதிகம் கேளுங்கள். உலை. பார்ட் 3. அவமானப்படுத்துபவர்களிடம் மௌனம் பார்கள். அப்போது பலர் உடனே பதில் கொடுக்க முயற்சிப்பார்கள். ஆனால் சாணக்கிய வாழ்க்கையின் மிகப்பெரிய தந்திரம், எல்லா சண்டைக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், உன்னை தூண்டுபவன் உன் மனதை கட்டுப்படுத்துகிறான். வெற்றிக்கான திட்டங்களை வெளியில் சொல்லாதீர்கள். சாணக்கியரின் மிகப்பெரிய ரகசிய விதி, மகிழ்பவர்கள் குறைவு, தடுக்க முயற்சிப்பவர்கள் அதிகம். ஒரு விதை தான் உலகம் கவனிக்கிறது. அதேபோல் உங்கள் கனவுகளும் அமைதியாக வளர வேண்டும். மற்றவர்களின் தவறுகளை பார்த்தபோது மௌனம். ஒரு மனிதன் தவறு செய்தால் சாணக்கியர் சொன்னார், இன்று அவன் விழுந்தான், நாளை நீயும் விழலாம். வாழ்க்கை யாரும் நாளை கீழே வரலாம். அதனால் மற்றவர்களின் தவறுகளை கேலி செய்யாதீர்கள். அதிகம் பேசுபவர்களை மக்கள் சில நேரம் மட்டுமே கேட்பார்கள். ஆனால் சரியான நேரத்தில் அற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்த முடியும். ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னார், மௌனம் என்பவர்களில் விலகுங்கள். உங்கள் இலக்குகளை அமைதியாக கட்டி எழுங்கள். உள்மனதை கேட்க சக்தியை உலகம் பயந்து பார்க்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் சாணக்கியர் வாழ்க்கை ரகசிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.